Whirlpool லான்ச் பண்ணியிருக்க 6.5 kgல ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். வேணா செக் பண்ணி பாருங்க சேனலில் போயிட்டு. அதே 6.5 kgல பார்த்தீங்க அப்படின்னா கிரே கலரில் சூப்பராக ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோட் வாஷிங் மிஷின் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட குட்டி அன்பாக்சிங் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் 360 வாட் பவர்ஃபுல் மோட்டர் கொடுத்துருக்காங்க. வாஷிங் குவாலிட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மோட்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இதில் கொடுத்துருக்க ப்ரோக்ராம் ஏற்றபடி நீங்கள் துணி போட்டு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாஷிங் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மிஷினோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் ரொம்ப சூப்பரான விஷயமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்க சென்சார் தான். என்ன அப்படின்னா ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ் வருதுன்னா அதை வந்து சென்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு சென்சார் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோ ப்ரெஷர் லெவலில் வாட்டர் வந்தாலுமே சென்ஸ் பண்ணி உங்கள் மிஷினை ரொம்ப ப்ரொடக்டிவாக வச்சுக்கும். இது ரொம்ப சூப்பரான விஷயம். ஓகே, இந்த மிஷினோட ப்ரைஸ் லிங்க் நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.